வணக்கம். இன்றைய வாழ்விலிருந்து நம்ம பார்க்க போகிறது, அதாவது சளிக்கு ஆவி பிடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இப்போ கொரோனா வந்திருந்து எல்லாமே சளி பிடிச்சவே ரொம்ப பயந்துக்கிறாங்க. நார்மல் சளி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இயற்கை தான். இப்போ அதிகமாக சளி வந்திருக்கு அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே சேர்ந்து ஒரு ஆவி பிடிச்சாவே போதும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, துளசி, வெற்றிலை, தூதுவளை, சுக்கு, மிளகு, சோம்பு, ஜீரகம், வெத்தலை, கொத்தமல்லி விதை, இந்துப்பு, அந்த இதெல்லாமே பார்த்திங்கன்னா வெற்றிலை ஒரு 5 இலை போட்டுக்கோங்க. கற்பூரவள்ளி ஒரு 5, ஓமம், சுக்கு, சோம்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தட்டி போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா கொஞ்சம் தட்டி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக அதில் கொதிக்க ஆரம்பிக்கும். மஞ்சத்தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா சளி முறிகூட தன்மை இருக்குது. இப்போ நம்ம சொன்ன எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு கொதிக்க வைக்கணும். அதாவது பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே இதில் போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறது தான். அதாவது 2 ஸ்பூன் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது நம்ம தேவையான முன்ன சொன்னது எல்லாத்தையுமே ஒட்டுக்காக சேர்த்து நல்லா தட்டு வச்சு மூடி வைக்கணும். நல்லா கொதித்த பின்னாடி ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் குடிக்கிற அளவுக்கு ஒரு டெய்லிக்கும் எப்படி நம்ம டேப்லெட் சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் 3 வேளைக்கு ஒரு 1/4 டம்ளர் குடிச்சோமாவே போதும். உள்ளே இருக்கிற சளி நுரையில் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக வெளியே வந்துடும். ஆவி பிடிக்கும் போது மூக்கில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃபுல்லாக அது 2 நாளைக்கு தொடர்ந்து பிடிச்சோமாவே நல்ல சளி ஃபுல்லாகவே குணமாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ டேப்லெட்ஸ்லாம் நம்ம வந்து நீர் வடியிருக்க இது போட்டோம் அப்படின்னாவே அது அப்படியே உள்ளே வந்து தங்கி சளி வந்து இதாகிடும். கரகரன்னு சவுண்ட் வரும். உள்ளே அப்படியே தேங்கி கிடக்கும்போது தான் பின்னாடி நுரையில் சளி கோர்த்துக்குது, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. அது எல்லாமே நம்ம இயற்கையாக அந்த மாதிரி பண்ணும்போது உள்ளே இருக்கிற சளி வந்து முழுமையாக வெளிக்கொண்டு வந்துடும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சளி நல்லாயிடும், ஆனால் வறட்டு இருமல் இருக்கும். அந்த மாதிரி பட்சத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாத்துக்குடி பழம், மிளகு இது இருந்தாவே போதும் நம்மளுக்கு. சாத்துக்குடி வந்து 2 பழத்தை வந்து புழிஞ்சி அந்த மிளகை வந்து நல்லா தட்டி போட்டு அதில் போட்டு கலக்கிட்டு அதை குடிச்சோமாவே வறட்டு இருமல் வந்து முழுமையாக நம்ம விட்டு போயிருங்க. அதுவும் இல்லாமல் ஏலக்காய் விதையும் மிளகையுமே தட்டி தேன் கலந்து சாப்பிட்டோம்னாலும் இந்த வறட்டு இருமல் வந்து முழுமையாக போயிடும். இயற்கையாக நம்ம எந்த ஒரு வைத்தியத்தையும் செய்யும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. சளி இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் ஃபாலோ பண்ணும்போது முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா சளி வந்து வெளியேறிடுங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.